ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செவிலியர் உலகம். விக்கல் நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கோம். ரொம்ப சாதாரணமான விஷயமா நம்ம இதை எடுத்துப்போம். அதிர்ச்சியான விஷயத்த சொன்னால் விக்கல் உடனே நின்றுடுன்னு சொல்கிறாங்க. அப்படி செய்கிறது சரியா? இந்த விக்கல் வந்தால் நம்ம என்ன செய்யணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விக்கல் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அளவுக்கு அதிகமாகும்போது ஒரு பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தும். மருத்துவ ரீதியாக சொல்லணும்னா விலா எலும்புகளுக்கு இடையில் இருக்கிற உதரவிதானம் மற்றும் தசைகளுக்கு இடையே திடீர்னு ஏற்படக்கூடிய சுருக்கம்தான் விக்கல். இந்த தசைப்பிடிப்பு மூடிய குரல் வளையோட மோதும்போது விக்கல் ஒலி ஏற்பட்டு லேசாக தூக்கி தூக்கி போடும். இந்த விக்கலுக்கு திடீர்னு பயமுறுத்துறது, மூச்சை இழுத்து பிடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, எலுமிச்சம்பழத்தை சாப்பிட்றது, சர்க்கரையை வாயில் போட்டுக்கிறதுன்னு சில வைத்தியங்கள் செய்வாங்க. இது சில சமயம் வேலை செய்யும், சில சமயம் வேலை செய்யாது. விக்கல் வர்றதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை குடிக்கும்போதும், அளவுக்கு அதிகமாக மது குடிக்கும்போதும், புகைப்பிடிக்கும் போதும், அதிவேகமாக அதிகப்படியாக சாப்பிட்றதுனாலையும், அதிகப்படியான உணர்வுகள், அதாவது பயம், மன அழுத்தம், மனவேதனை, உற்சாகம், சந்தோஷம், சிரிப்பு, இது எல்லாமே தான் காரணமாக இருக்கும். தொடர் விக்கல் வரும்போது மூச்சை உள்ளிழுக்கணும். விக்கலை நிறுத்தணும்னா முதல்ல கார்பன் டை ஆக்சைடு மட்டத்தை அதிகரித்து உதரவிதானத்தை தளர்த்தி முழுமையான காற்றுப்பாதையை உருவாக்கணும். இதுக்கு நீண்ட பெருமூச்சு எடுத்து ஒரு 10 வினாடிகள் மூச்சை உள்ளே நிறுத்தி பிறகு நிதானமாக வெளியில் விடணும். பிறகு சின்னதாக மூச்சை உள்ளெழுத்து 5 வினாடிகள் உள்ளே நிறுத்தி நிதானமாக வெளிவிடணும். இப்படி திரும்ப திரும்ப செய்து நிதானமாக மூச்சை வெளிவிடும்போது விக்கல் நின்றுடும். அடுத்ததாக விக்கல் அதிகமாக வரும்போது உங்கள் இடுப்புக்கு கீழ் மட்டத்தில் ஒரு கப்பில் தண்ணியை நிரப்பி ஒரு ஸ்ட்ரா மூலமாக நல்லா குனிஞ்சிட்டு தண்ணியை குடிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது இது உதரவிதானத்தை தளர்த்தி விக்கலை நிறுத்தும். இதை ரொம்பவும் கவனமாக செய்யணும். தொடர்ச்சியாக கடுமையான விக்கல்கள் வந்ததுன்னா அதை எளிதில் நிறுத்துறதுக்கு இந்த வைத்தியம் கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு விக்கல் நிற்கலைன்னா 1 டீஸ்பூன் தேனோட 1 டீஸ்பூன் விளக்கெண்ணெயை கலந்து இந்த கலவையில் உங்கள் விரலை தொட்டு அதை வாயில் வச்சு கொஞ்சம் நேரம் சப்பணும். 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி செய்யணும். இந்த கரைசல் விக்கலுக்கு எதிராக ஒரு தடுப்பு அரண் மாதிரி செயல்பட்டு சாதாரண நிலைக்கு கொண்டு வரும். விக்கலும் நின்றுடும். விக்கல் வரும்போது ஒரு பச்சையான ஆலிவ் பழத்தை அப்படியே சாப்பிட்டா விக்கல் நின்றுடும். காரம், கசப்பு, புளிப்பு அதிகமாக இருக்கிற உணவுகள் விக்கலை நிறுத்துறதுக்கு ஒரு சிறந்த வழியாக சொல்லப்படுது. விக்கல் வரும்போது உதரவிதானத்தை அமைதிப்படுத்துறதுக்கு முழங்கால்களை மார்போடு சேர்த்து கட்டிக்கணும். இது ஒரு எளிமையான வழிமுறை தான். விக்கல் நிற்கிற வரை மார்போடு முழங்கால்களை அணைச்ச மாதிரி இருக்கிறது விக்கலை நிறுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தொடர் விக்கலை நிறுத்துறதுக்கு வீட்டில் எப்பவும் செய்கிற கை வைத்தியத்தோட இந்த மாதிரி வைத்தியங்களையும் செய்யும்போது தொடர் விக்கல் உடனே நின்றுடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர் விக்கலை நிறுத்துறதுக்கு நான் சொன்ன இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.